Hallelujah. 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 Praise the Lord. Praise the Lord. ஆண்டவரும் உலக இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அனைவரும் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லி இந்த பைபிள் ஸ்டடி உங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். Greetings in the name of our Father Savior Jesus Christ and welcome you all to the Bible study. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். By God's grace every day we are meditating on each verse. அப்படியே அந்த நாளிலும் கூட யோவான் எழுதின நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 18வது வசனம். Today we are going to see John chapter 6 verse 18. நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். We will read, you all please listen. பெரும் காற்று அடித்தபடியினாலே கடல் கொந்தளித்தது. A strong wind was blowing and the waters grew rough. ஆமென். Amen. ஒரு நிமிடம் கூட கண்களை மூடி. Let's pray for a minute. நல்ல பிதாவே, இந்த அருமையான இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Dear God, we thank you for this time, Father. இந்த வேளையில கூட ஆண்டவரே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நாங்கள் காணும்படி எங்கள் கண்களை நீங்க திறந்தருளுங்கப்பா. Jesus, open our eyes to see the wonders of your words, O Lord. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. We humble நீங்க ourselves. கற்றுக் கொடுங்க. You teach us, Father. நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம். We will learn, Lord. இயேசு நாமத்திலே பிதாவே. In Jesus' name, Father God. ஆமென். Amen. ஆமென். ஹalleluya. Hallelujah. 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 Praise the Lord. Praise the Lord. இன்னைக்கு நம்ம என்ன வசனம் பார்க்க போறோம்? யோவானுடைய 6ஆம் அதிகாரத்துல 18வது வசனத்தை பார்க்க போகிறோம். So today we are going to see John chapter 6 verse 18. அது என்ன சொல்லப்படுது? பெருங்காற்று அடித்தபடினாலே கடல் கொந்தளித்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. So it is said a strong wind was blowing and the waters grew rough. ஆக்சுவலி அந்த சீசர்கள் படகுல ஏறி எங்க இருந்து இங்க போறாங்கன்னா திபேரியா கடற்கரையில இருந்து கப்பர்நகூம் கடற்கரைக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. So the disciples they got into the boat and where they are traveling is they are going from Tiberias to Capernaum. ஸோ அது போகிற ஸ்டார்ட் பண்ணுற நேரம் சாயங்கால வேலையாக இருந்தது. So they started in the evening. அவங்க கிட்ட கொஞ்சம் தூரம் போகிறதுக்குள்ளே என்னாச்சுன்னா நல்லா இருட்டாயிருச்சு. And then later it became very dark. அவங்க போகும்போது அவங்க கூட ஜீசஸும் போகல. And Jesus also was not there with them. ஸோ இந்த சிச்சுவேஷனில் அவங்க தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. So in this situation they are continuously traveling. ஸோ அப்பொழுது அங்கே என்ன சொல்லப்படுது? பெரும் காற்று அடித்தபடினால கடல் கொந்தளித்ததாம். A strong wind was blowing and the waters grew rough. கடல் கொந்தளிக்க ஆரம்பிக்குது. The wind is கொந்தளிக்கிறதுனா எப்படின்னா நல்ல பெரிய பெரிய அலைகள் அந்த படகை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி நல்லா பெரிய பெரிய அலைகளால So a big strong waves are coming. ஏன் அப்படி வந்துச்சுன்னா பெரும் காற்று அடித்தபடினால இந்த கடலோட தண்ணி எல்லாம் என்ன செய்யுது? கொந்தளிக்கிறது. Since the wind blew strongly, that is why the waves started rising up. Amen. Amen. அதாவது எங்க எப்பவுமே ஏதாவது ஒரு ரீசன் இல்லாம ஏதோ ஒரு காரியம் நடக்காதுன்னு சொல்லி நாம பார்க்கிறோம். So always we know without a reason nothing will happen. Amen. நம்முடைய வாழ்க்கையில அப்படிதான் நல்ல நார்மலா எல்லாம் போயிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். In our life also it is like that only. We feel like everything is moving smoothly. எல்லாமே சுமூகமா போயிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியும். We feel like everything is moving smoothly. சடன்லி பார்த்தா திடீர்னு ஒரு பெரும் காற்று அடித்தது போல ஒரு கடல் கொந்தளிக்கிற போற சூழ்நிலை வருகிறதை நாம் உணர்வோம். Suddenly we can feel yes something going wrong, something like a big wind blowing, like that we feel in our life sometimes. So அந்த மாதிரி சூழ்நிலைகள் வருகிற பொழுது so in the situations அது வருகிற பொழுது என்ன மீனிங்னா நம்ம அந்த பிரச்சனையில மூழ்கி மறைக்கப்படுவதற்காக அல்ல. not for us to just go and sink in that problem, no. Not for that. அந்த சூழ்நிலையில இருந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக அந்த காரியங்கள் வருகிறது. so all these things and situations are allowed because we need to glorify God's name in that situation. Amen. Amen. Hallelujah. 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 அங்க என்ன கடல் ஏன் கொந்தளிக்குன்னு சொன்னா now why the waves are coming strongly? Because ஏன் கடல் கொந்தளிக்கு அப்படின்னு பார்த்தா பெரும் காற்று அடித்தபடினாலே என்ன செய்யுது? கடல் கொந்தளிக்கிறது. because of the strong wind the waters grew rough. ஸோ எப்போல்லாம் நம்முடைய லைஃப்ல பிரச்சனைகள் வருகிறது அல்லது ஒரு ப்ராப்ளம் வருகிறது அல்லது ஒரு சூழ்நிலை மோசமாக வருகிறது சொல்லி ஃபீல் பண்றோமோ, so whenever we feel like in our life a problem is coming, a situation is bad, like that whenever we feel at that time, உடனடியாக நம்ம பயப்படுவதற்காக அல்ல, உடனடியாக நம்ம என்ன திங்க் பண்ணணும் அப்படின்னா, so we shouldn't be afraid quickly. What we need to think in that situation is தேவன் தன்னுடைய நாமத்தை என்ன செய்வார்? மகிமைப்படுத்த போகிறார். so God is going to glorify his name. ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார். God is going to do a big miracle. கர்த்தர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்த போகிறார். so God is going to show his love. Amen. Hallelujah. Hallelujah. ஒரு பிரச்சனை வந்தா உடனே நம்ம என்ன செய்ய வேண்டும்? சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும். so if a problem is coming means immediately we need to be happy and we need to praise God. ஏன்னா அது கிறிஸ்துவுடைய அன்பை புரிந்து நமக்கு அது தெரியும். so those who know the God's love can understand that. நமக்கு தான் அது புரிய தெரியும் அத. so only we can understand that. so நம்ம அந்த பிரச்சனையை கண்டு பயந்து நடுங்கி அல்லது ஒடுங்கி போறதுக்காக அல்ல. so not for us to scare or fear for that problem. so அந்த பிரச்சனைகள் வருகிற பொழுது தேவனுடைய நாமம் மகிமைப்பட போகிறது. so whenever a problem comes in our life, make sure that God is going to be glorified. His name is going to glorify. தேவன் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்த போகிறார். so
God is going to show his love to ஆமென். us. இந்த காரியத்தை பயன்படுத்தி நம்மேல் வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு. So ஆமென். this is a chance. Keeping this problem is going to show his love, reveal his love for us. அதனால தான் ஆண்டவர் அந்த மாதிரி காரியங்கள் என்ன செய்யறார், நம்ம வாழ்க்கையில So அனுமதிக்கிறார். this is the reason God is allowing certain ஹalleluya, problems in our life. ஹalleluya, Hallelujah. ஹalleluya. Hallelujah. கர்த்தர் நல்லவர். God ஆமென். is good. கர்த்தர் நல்லவர். God ஆமென். is good. ஆக்சுவலி வந்து இந்த வேதம் சொல்லுகிறது ரோமர் 5:20 பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகிட்டான். ஆமென். So Romans 5:20 says the law was added so that the trespass might increase. ஆமென். Amen. அந்த பாவத்தை போக்கும்படிக்காக, அந்த பாவத்தை மேற்கொள்ளும்படிக்காக, அந்த பிரச்சனையை மேற்கொள்ளும்படிக்காக தேவனுடைய கிருபை அளவில்லாம ஊற்றப்படுகிறது. So just to overcome that problem, God's grace and mercy, it is overflowing in ஆமென். us. Amen. இன்னைக்கு கூட நீங்க நம்ம கரண்ட் சிச்சுவேஷன்ல பார்க்கும்போது நம்ம டே டு டே லைஃப்ல வந்து நிறைய பிரச்சனைகள் சந்தித்து கொண்டு இருப்போம். So we might be coming across so many problems in our day to day life. Amen. Even today. அந்த பிரச்சனைலாம் நம்ம அது பிரச்சனைக்குள்ள நம்ம போகிற பொழுது So when we go inside that problem, நம்ம ஒரு நாள் வந்து நம்ம சோர்ந்து போய் விடக்கூடாது. we shouldn't be tired. ஐயோ நம்ம வந்து பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கொண்டோமே, நம்மளை விடுவிப்பார் இல்லையே, நம்ம வந்து இப்படி மாட்டி முழித்து கொண்டிருக்கிறோமே சொல்லி என்ன செய்யக்கூடாது, ஒரு நாள் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் So we இல்லை. do not need to feel like there is no one to deliver me, there is no one to protect me or save me. No need to Amen. fear, no need to ஏனென்றால் worry. தேவன் நம்ம கூடவே தான் இருக்கிறார். Because God is always with Amen. us. இந்த சீசர்கள் படகுல போறாங்க, படகுல போகிற பொழுது இயேசு கிறிஸ்துவும் அங்க இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. So the disciples, they are traveling in a boat and it is said like Jesus was not with them. ஆமென். ஹalleluya. Amen. அப்படின்னா நேரம் வேற இருட்டாயிருச்சு. And already it was dark. உடனே இமிடியேட்டா அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கும். நேரம் வேற இருட்டாயிருச்சு, ஜீசஸ் கூட நம்ம கூட இல்லை, அதனால தான் நமக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் மைண்ட் போகும். Might be they might have feared like it is very dark and moreover Jesus Christ is also not there. So many thoughts might have come in their mind. ஆமென். Amen. ஆனாலும் But still, அந்த எல்லா சூழ்நிலையிலும் தேவன் நம்ம கூட தான் இருக்கிறார். in every situation God is Amen. always with us. ஹalleluya. Hallelujah. கடல் கொந்தளிக்கிறதா, பயப்பட வேண்டாம். If the wind is if the waves are rising up, do not need to worry. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கிறது. Because there is a reason behind வெறும் that. காற்று அடித்தபடினால கடல் கொந்தளிக்கிறது. Because the wind is blowing strongly, that is So, the reason the பெரும் waters are rising up. பெரும் காற்று அடிக்கிறதுன்னு பயப்படாதீங்க. So because of the strong wind, do not fear for ஆமென். that. அந்த பெரும் காற்றின் மத்தியிலே, அந்த கடல் அலையின் மத்தியிலே என்ன செய்றார், இயேசு கிறிஸ்து நடந்து வர போகிறார். Now God is going to Amen. come in the midst of that sea. ஆமென். Amen. இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு அற்புதத்தை அங்க அந்த சீசர்கள் பார்க்க போறாங்க. So far they had not seen this miracle and Amen. the disciples are Hallelujah. going to see that. புரியுதா Amen. உங்களுக்கு? Hallelujah. அதாவது இதுவரைக்கும் அவங்க வந்து இந்த கடல்ல டிராவல் பண்ணும் பொழுது இயேசு கிறிஸ்து அவங்க கூட இல்லாத ஒரு சூழ்நிலை இல்லை. So before, whenever they traveled in the boat, Jesus Christ was always with them. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தனிமையில மாட்டிக்கொண்ட ஒரு சூழ்நிலை இது வரைக்கும் அவங்களுக்கு அனுமதிக்கப்படவில்லை. So it was not allowed for them to be alone in any situation like this. ஆனா இப்பொழுது வந்து அந்த காரியம் நடக்கிறது. Now at this time the things are happening. ஏனென்றால் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு அற்புதம் இயேசு கிறிஸ்து கடல்ல என்ன செய்ய நடந்து வர போகிறார். Because so far they had not seen a miracle that they are going to see now. God Jesus is walking on the sea. Amen. Amen. Hallelujah. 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 அது நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியங்கள் ஒரு புது அனுபவத்துக்குள்ள போகிறோம்னு சொன்னா பயப்படவே So வேண்டாம். in our life also, if we are going into some new problems or new experience, we do Amen. not need to worry or வேதம் fear. சொல்கிறது, மார்க் 2:17 சொல்கிறது, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவனுக்கு வேண்டியதில்லை அப்படி சொல்லி ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்கிறார். Mark 2:17 says, it is not the healthy who need a doctor but the sick. Amen. Amen. Hallelujah. Hallelujah. So எங்க பிரச்சனை இருக்குதோ அங்க தேவனுடைய கிருபை இருக்கிறது. So where there is a problem, there is a grace of God. பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்குகிறது. In our weakness, God's strength will fulfill Amen. us. Amen. Amen. Hallelujah. கழுகுன்னு ஒரு கழுகு உங்களுக்கு பார்த்திருப்பீங்க. So you all know eagle. அது என்ன பண்ணுமா, So what that eagle will do is, மற்ற பறவைகள்லாம் பறக்கிற பொழுது நல்ல காத்தடிச்சுன்னா அந்த பறவைகள் நினைச்சு கூட அதை ஓவர் கம் பண்ணி பறக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். so all other birds, if there is a strong wind, means they cannot fly easily. ஆனா இந்த கழுகு மட்டும் என்ன செய்யுமா, But what this eagle will do is, கொஞ்சம் ஓரளவுக்கு உயரமான இடத்துல போய் உட்காந்துக்கிடுமா. it will go and sit in the highest place. எப்போ வந்து நல்ல காத்து இந்த மாதிரி பயங்கரமான காத்து வருதோ, So whenever there is a strong wind, அந்த டைம்ல என்ன செய்யும், இது வந்து ரெக்கைகளை விரித்து பறக்க at that ஆரம்பிக்கும். time it will stretch the feathers and start flying. மற்ற பறவைகள் இந்த எதிர்காத்த ஓவர் கம் பண்ணி அல்லது பெரிய பலமான காற்று வீசுகிற பொழுது ஓவர் கம் பண்றதுக்கு அவங்களால முடியாது. Other birds and all, they cannot overcome that strong wind and all, they cannot fly in that ஆனா strong இந்த wind. கழுகு மாத்திரம் என்ன செய்யுமா, But what this இந்த பயங்கரமான eagle will do is, காத்தடிக்கிற பொழுது அந்த காத்தையே பயன்படுத்தி என்ன செய்யும்,
ஈஸியா பறக்கக்கூடிய காரியத்தை செய்யும். But what this eagle will do is, if there is a strong wind, it will use that wind and it will very smoothly fly in that air. காத்து அடிக்கிறது அந்த காத்தையே பயன்படுத்தி என்ன செய்யுமா ஈஸியா மேல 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 போயிட்டே இருக்குமா. Using that strong wind, what the eagle will do, it will nicely fly and it will go high. ஆமென். ஹalleluya. அதே போல நமக்கு ஒரு பிரச்சனை மாதிரி வந்துச்சுன்னா உலகத்தால தான் அதை பார்த்து பயந்துகிட்டு ஐயோ எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க மாதிரி பயப்படலாம். நாம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. So only if any problem comes, worldly people will be tired, worldly people will be afraid and scared, but we do not need to worry. Amen. Hallelujah. Hallelujah. கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். தேவன் உண்மையிலே பெரியவருங்க. ஆமென். ஹalleluya. அது போல தான் வந்து ஒரு முறை ஒரு குதிரை வந்து ஒரு பெரிய குழிக்குள்ள விழுந்துருச்சாம். Like that only one time a horse fell down into a big. அதோட எஜமான் என்ன பண்ணானா what the owner of the horse did was மண் அள்ளி இந்த குழிக்குள்ள போட்டானாம். Now he just filled that with the mud. குதிரை நினைச்சா இன்னும் நம்மளே ஆல்ரெடி குழிக்குள்ள கிடக்குறோம். That horse thought already I am in the நம்ம எஜமானன் வேற மண்ணாடி போட்டுட்டு இருக்கார் நம்மள. And my owner is also what he is doing, he is putting more over mud on me. அப்படி நினைச்சிட்டு இருந்தா நினைத்து கொண்டே என்ன பண்ணுச்சா? The horse was thinking in what the horse did. கால்களை அப்படியே வைச்சிட்டு கால் அப்படியே மேல மேல புஷ் பண்ணிட்டே இருந்துச்சாம். So it was pushing the leg. So மண்ணு போட இது என்ன செய்யுது ஆட்டோமேட்டிக் காலை வச்சு மேல மேல வந்து அந்த குழி நிரம்பி விட்டதாம். So what when the owner was putting the mud, it was just pushing with the leg and all, and automatically the mud got filled. Amen. Hallelujah. அதனால நமக்கு பிரச்சனை மாதிரி சில காரியங்கள் தெரிஞ்சனால சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. So whenever if we feel like something is wrong, we do not need to worry at that time. பெருங்காற்று வீசிட்டு போட்டோம். If there is a strong wind, let it blow. கடல் கொந்தளிச்சிட்டு போட்டோம். If the water is rising up, let it நமக்கு ஒண்ணும் ஆக போறது இல்ல. But it will not affect us. Amen. Hallelujah. Hallelujah. அந்த கடல் கொந்தளிச்சது அடுத்த நிமிஷம் பார்த்தா அங்க இயேசு கிறிஸ்து கடல் நடந்து வராரு. Now the water is rising up, the next second few God Jesus is walking in the midst of the sea. Amen. Hallelujah. Hallelujah. அதுதான் வந்து தேவனுடைய அன்பா இருக்கிறது. This is what is God's love. Amen. வேதம் சொல்கிறது ரோமர் 11:34 கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார், அவருக்கு ஆலோசனைக்காரனாய் இருந்தவன் யார், அவருடைய பிரார்த்தனை திட்டங்கள்லாம் வந்து அறிஞ்சது யார் அப்படி சொல்லிட்டு எங்க வசனம் சொல்லப்படுது. Romans 11:34 says, who has known the mind of the Lord, or who has been his counselor? Amen. நமக்கு வந்து அது புரியாது, பட் வந்து நன்மைக்காக ஆண்டவர் செய்கிறார். We cannot understand, but only for our good God is doing. நம்ம பார்த்துட்டு இப்ப இது என்ன நடக்குதோ, இது ஏன் இப்படி ஆண்டவர் அனுமதிக்கிறாரு, நம்ம என்ன பாவம் பண்ணோமோ என்ன தவறு செஞ்சோமோங்கற மாதிரி நம்ம நிறைய நேரத்துல புலம்புகிறதை பார்க்கிறோம். So many times we lament if the problem comes, what did I do wrong, God, why this is allowed in my life, what happened, and all we lament many things saying like this. ஆனா வேதம் சொல்றது எல்லா சூழ்நிலையிலும் நாம் மன ரம்மியமாய் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். But the Bible says in every situation we need to be so peaceful. ஏன்னா நம்முடைய தேவன் சமாதானத்தை தருகிற தேவன். Because our God is a God who gives us peace. நம்முடைய தேவன் சமாதான கர்த்தராக இருக்கிறார். He is a God of peace. Amen. Hallelujah. அவர் தம்முடைய எல்லா விதமான சமாதானத்தை நம்ம நிரப்பி நடத்துகிறார். So God is giving all his peace and பெருங்காற்று வீசினாலும் சரி, if there is a strong wind, கடல் கொந்தளிச்சாலும் சரி, otherwise the water is rising up. நம்முடைய நங்கூரமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். Our stronghold is our God Jesus. நம்முடைய படகு மூழ்கி போவது இல்லை. Our boat will never sink. நம்முடைய படகு அதுல டேமேஜ் ஆகி போறது இல்லை. It will not damage. Amen. நம்மை பாதுகாக்கிற கர்த்தர் நமக்கு உண்டு. So the one who is protecting us is our God Jesus. Hallelujah. Hallelujah. நல்ல சுத்தி நடக்கிற காரியங்கள், சுற்றி வருகிற சூழ்நிலைகள்லாம் வந்து நம்மள வந்து சோர்வடை செய்தாலும், so whatever happening and surrounding to us, everything will make us tired. நாம் விசுவாசத்தோடு அறிக்கை செய்ய வேண்டும். We need to confess with Amen. தாயின் கருவில் தோன்றுவதற்கு முன்பதாக எங்களை தெரிந்து கொண்ட கர்த்தர். Before forming in mother's womb, God known us. Amen. Hallelujah. அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். He will never forsake us. Hallelujah. Amen. நம்மை நடத்துகிற தேவனா இருக்கிறார். He is our leader. Amen. கர்த்தர் பெரியவர். God is good. Hallelujah. Hallelujah. எதை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம். So do not need to worry about anything. பெருங்காற்று வீசினாலும் சரி, கடல் கொந்தளிச்சாலும் சரி, if there is a strong wind or if the water is rising up, ஒரு பிரச்சனை நமக்கு வர போவது இல்லை. No problem will touch us. மாறாக அந்த காரியத்தை பயன்படுத்தி தேவன் இன்னும் பெரிய அற்புதங்களை செய்வார். Instead keeping all these things, God will do many more big miracles. நிறைய பிணியாளிகள் இருக்கிற இடத்துல என்ன செய்யற, வைத்தியனா வருகிறார். Already we saw where there is a sick, only them they need the doctors. பாவம் இருக்கிற இடத்துல கிருபையை தந்து பாவத்தை மேற்கொள்ள செய்கிறார். Where there is a sin, he will give his grace and he will make us to overcome that sin. Amen. தேவனுடைய அன்பா இருக்கிறது. That is God's love. Amen. அவர் நம்மை வந்து பிரச்சனைகள் மத்தியில மூழ்கடிக்க செய்கிற தேவன் அல்ல. He will never make us drown in the problem. பிரச்சனைகளை வந்து நமக்கு சாதகமா பயன்படுத்தி அதிலிருந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி செய்கிறார். He will deliver us from that problem and through that he will glorify his name. Amen. இன்னும் தேவனுடைய வல்லமை, இன்னும் தேவனுடைய மகிமை, இன்னும் தேவனுடைய நாமத்தை நாம் அறிந்து கொள்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்கிறார். So God is helping us to know him more, to understand him more. Amen. Amen. Hallelujah. கர்த்தர் நல்லவர். Amen. கண்களை மூடி நல்ல பிதாவே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Thank you Father. ஆண்டவரே, இந்த வெள்ளங்குடி ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரியே, ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, we bless each and everyone those who listen to this word
souls in the name of Father Jesus. கர்த்தர் அவர்களை நிரப்புவீராக ஆண்டவரே. Jesus, you fill them, all of Father. தொடுவீராக You தகப்பனே touch them, ஆண்டவரே. Lord. நீ வழிநடத்தி You செல்லுங்கப்பா. lead them, தாழ்த்தி Father. ஒப்பு We கொடுக்கிறோம். humble பெரிய ourselves. காரியங்களை செய்யுங்க. Do big things, O இயேசு Lord. கிறிஸ்துவின் வல்லமையில் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே. In Jesus' mighty name we say this prayer. Amen. Amen. Hallelujah. Hallelujah. Praise the Lord. God bless you.